ஹலோ கைஸ், ஹலோ டிடிஸ். நேற்று வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எக்ஸாஸ்ட் பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதாச்சும் வந்து ஒரு டாப் 4 வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஒரு 4 பிராண்டு எக்ஸாஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், ராயல் என்ஃபீல்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். பட் அதில் வந்துட்டு நான் மோட்டோ விங்ஸை வந்து நான் ஆட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டு, ஏன் வந்து மோட்டோ விங்ஸ் ஆட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து ஒருத்தர் தூய தமிழ்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் மோட்டோ விங்ஸ் ஆட் பண்ண என்னது மோட்டோ விங்ஸை பற்றி சொல்லாததற்கு காரணம் என்ன அப்படின்லாம் ஏதோ போட்டிருந்தாரு. நான் ஏன் ஆக்சுவலி மோட்டோ விங்ஸ் வந்து சொல்லலைன்னா, இப்போது போய் நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணுவோம். ஆக்சுவலி நான் கண்டென்ட் ரெடி பண்ணிருக்கும்போது நான் செக் பண்ணும்போது பெருசாக எந்த எக்ஸாஸ்ட்டுமே காட்டல. ஒரு 2 எக்ஸாஸ்ட் மட்டும் தான் காட்டுது அவைலபிளில். அது என்னன்னே தெரியல. நானும் ஒரு 2-3 நாளாக செக் பண்ணி பார்த்தேன். ஒரு 2 மாடல் மட்டும் தான் காட்டுது. ஸோ அதனால தான் மெயினாக வந்து நான் போடலை. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜே சீரிஸ், அதாச்சும் நம்ம ரீபானு, மீட்டியார் இந்த என்ஜினுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாஸ்ட் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு மெயின் ரீசனால் தான் நான் போடல. ஸோ அது என்ன இஷ்யூன்னு தெரியாமல் நம்ம போட்டுறக்கூடாதுன்னு தான் நான் போடாமல் இருந்தேனே தவிர்த்து, வேணும்னே போடாமல் எனக்கும் மோட்டோ விங்ஸ் கம்பெனிக்கும் சண்டைன்ற மாதிரி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அப்போலாம் கிடையாது. ஸோ சப்போஸ் நான் மோட்டோ விங்ஸ் வந்து அந்த பாயிண்ட்டில் ஆட் பண்ணியிருந்தேன்னா அந்த எக்ஸாஸ்ட் லிஸ்ட்டில், நான் கண்டிப்பாக ரெட் ரூஸ்ட்டுக்கு அடுத்தது மோட்டோ விங்ஸ் தான் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல எக்ஸாஸ்ட் தான். ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலி ஃபார் மோட்டோ விங்ஸ் தான். சப்போஸ் உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் மோட்டோ விங்ஸ் கிடைக்குதுன்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் மோட்டோ விங்ஸ் என்ன மாடல், என்ன ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லாம் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு வந்துட்டு டைப் 1 ஷார்ட் பேரல் அப்படின்ற ஒரு எக்ஸாஸ்ட்டு. இதோட ரேட் வந்து 7500. இந்த எக்ஸாஸ்ட் வந்துட்டு காமன் கிளாசிக் 350, 500 அந்தமாதிரி சொல்லிட்டு எல்லா மாடலுக்கும் கிடைக்கும். பட் இது வந்து ரீபானுக்கும் போடலாம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்களே தவிர்த்து, கண்டிப்பாக இது போடலாம், சூட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க போடல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்க அதுக்கு கீழே வந்துட்டு மேக்னட்டார் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாஸ்ட் இருக்குது. 8750 இதோட ரேட்டு. இதுக்கு கீழே வந்து அவங்க ஸ்பெஷலி மேட் ஃபார் ஜே சீரிஸ் அப்படின்ற மாதிரியே போட்டிருக்காங்க. இந்தமாதிரி ரீபானு, மீட்டியாரு, ஹண்டரு இந்த மாடலுக்காகவே வந்து செய்யப்பட்ட ஒரு எக்ஸாஸ்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு அந்த டைப் 1 எக்ஸாஸ்ட் வந்துட்டு ஃபார் காமன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த 2 எக்ஸாஸ்ட் தான் வந்து உள்ள அவைலபிலிட்டிலே இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனால் தான் நான் போடலை. ஸோ இதுதான் இதோட ப்ரைஸு. இதுக்கடுத்து இதோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மோட்டோ விங்ஸ் எக்ஸாஸ்ட் போடுறது மூலமா என்ஜினோட பிஹெச்பி வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபார் கிளாசிக் 350க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 1.9 பிஹெச்பி வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். நம்ம என்ஜினோட ஹார்ஸ் பவர்லேருந்து ஒரு 1.9 ஹார்ஸ் பவர் வந்து எக்ஸ்ட்ரா காட்டும். செகண்ட் திங் வந்து 0 மைலேஜ் ட்ராப்பிங்கு. அண்ட் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் வாரண்ட்டி வந்து நம்ம எக்ஸாஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது பேசிக் ரூல்ஸ் தான். இந்த வாரண்ட்டி வந்துட்டு நம்மளால் ஏதோ ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா கவர் ஆகாது. பட் அந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டோ இல்லை இது வந்து எக்ஸாஸ்ட் வந்து துரு பிடிச்சிருச்சு, உள்ளே ஏதாவது டேமேஜ் இந்த மாதிரினா லைஃப் டைம் வாரண்ட்டி நீங்கள் போய் லைஃப் லாங் மாற்றிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாரண்ட்டி எல்லாமே மோட்டோ விங்ஸில் இருக்கும். கண்ணமுன்னு வாங்கி யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு ஷுவராக தெரியல, இந்த 2 மாடல் தான் மொத்தத்துமே காட்டுதே மோட்டோ விங்ஸில். உங்களுக்கு வேறு ஏதாவது கிடைக்குது, வேறு ஏதாச்சும் வெப்சைட்டில் கிடைக்குன்னா எங்கள் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் வேறு ஏதாச்சும் எக்ஸாஸ்ட் வந்து பெட்டராக இருக்குது, அதை நான் வந்து மென்ஷன் பண்ணலனாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.